ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே வந்து டே 12 சாப்டர் 12 படிக்கலாம். ஓகே, அதுக்கு முந்தி ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டேட்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் அத்தியாயம் 12 பக்தி யோகம். இத்தனை நாளைக்கு என்ன படிச்சிருக்கோம்? ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் இதுக்கு படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த கர்ம யோகம் படித்தோம் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர். செகண்ட் 6 சாப்டர் பக்தி யோகம். அதுல பக்தி யோகத்துல இன்னைக்கு 12வது சாப்டர் லாஸ்ட் சாப்டர். இது முடிஞ்சாச்சுன்னா நெக்ஸ்ட் 6 சாப்டர் வந்து ஞான யோகம் வரும். ஓகே, இந்த சாப்டர் பக்தி யோகத்துக்கு லாஸ்ட் சாப்டர் 20 ஸ்லோகம் தான் இருக்கு. இருந்தாலும் அந்த 20 ஸ்லோகமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். இது 20 ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் நமக்கு. நேற்றுக்கு முதல்ல ரீகேப் ஃபார் நேற்றுக்கு 11th சாப்டர் பார்க்கலாம். விஸ்வரூப தரிசனம் படித்தோம் இல்லையா? அதுக்கு ஒரு ரீகேப் கொடுத்தது. அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கி பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறு அவர் தனது தெய்வீக தன்மையை தெல்ல தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடனும் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இதை காண முடியும் அப்படின்னு நேற்றுக்கு படிச்சுட்டோம். இன்னைக்கு 12வது சாப்டருக்கு ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். பகவான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு பக்தி யோகம் எனப்படுகிறது. பக்தி யோகம்னா என்ன? பகவானுக்கு செய்யப்படும் தூய பக்தி தொண்டு தான் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் தூய பக்தி. அது பக்தி தொண்டுக்கு பேரு பக்தி யோகம் எனப்படுகிறது. ஆன்மீகத்தில் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமியை அடைவதற்கு இதுவே மிக உயர்ந்த மிக தகுதியான வழிமுறையாகும். இந்த உன்னத பாதையை பின்பற்றுவோர் தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்கிறார்கள். பக்தி யோகத்தின் கடைசி அத்தியாயம். பக்தி யோகம் தெரிந்து கொள்ள இதைவிட வேறு அத்தியாயம் இல்லை. ஒரு மொபைல் போன் இருக்கு, சிக்னல் கிடைக்கவில்லை என்றால் அது வேஸ்டா போயிடும். அது மொபைல் என்ன பண்ண முடியும்? சார்ஜ் இல்லைன்னாக்க அதை சார்ஜ் பண்ணணும். அதே மாதிரி பக்தி யோகத்தில் நமக்கு சிக்னல் என்ன? நவவித பக்தி. அது வந்து நவவித பக்தி நமக்கு இருக்கணும். நம்ம அது இருந்தா தான் அந்த சிக்னல் கிடைச்சாதான் பக்தி யோகத்துல நம்ம முன்னேற முடியும். அதாவது ஈஸியஸ்ட் வே பக்தி யோகத்துல முன்னேறணும்னா ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகா மந்த்ரா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓகே, நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா என்ன? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பக்தி தொண்டை எப்படி ஆரம்பிப்பது? முதலில் சாண்டிங், தென் அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா. முதல்ல வந்து சாண்டிங் பண்றதுக்கு ஆரம்பிக்கணும். கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுக்கிறது வரிசையா பண்ணலாம். இது சாண்டிங் 16 ரவுண்ட் வந்தாச்சு அப்படின்னாக்க உடனேயே நமக்கு அது ஆட்டோமேட்டிக்கா புரிய ஆரம்பிச்சிடும். கிருஷ்ணர் தான் எனக்கு அவர்கிட்ட க்ளோஸா இருக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, அர்ஜுனனின் விசாரணை உருவ வழிபாடா அருவ வழிபாடுவா அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். உருவ அல்லது அருவ வழிபாடு கிருஷ்ண பக்தியின் மேன்மை. பக்தியின் முற்போக்கு நிலைகள், எப்படி முற்போக்கு நிலைகள் இருக்கு. அப்புறம் வந்து பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள், அவருக்கு என்னென்ன குணங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ் 12.1 படிக்கும். எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அத 12ோऽध्यायः பக்தி யோகः.
अर्जुन उवाच एवं सततयुक्ताये भक्ता स्वां पर्युपासते चे चाप्यक्षरम् अव्यक्तं तेषां के योगवित्तमाः. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவர்களா? யாரு பக்குவமானவர்கள்? பகவான்கிட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு யாரை சொல்லுவோம்? பக்தி தொண்டில முறையா ஈடுபட்டிருக்கிறவளா இல்லாத தோன்றாத அருவ பிரம்மனை நினைச்சுன்னு வழிபடுறாள் அவளா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இல்ல, ஓகே. தனது தனிப்பட்ட உருவம் அருவம் மற்றும் விஸ்வரூபத்தை விளக்கிய கிருஷ்ணர் எல்லாவித பக்தர்கள் மற்றும் யோகிகளை பற்றியும் விவரித்துள்ளார். ஆன்மீகவாதிகள் பொதுவாக 2 பிரிவுகளாக பிரிக்கப்படலாம். அருவவாதிகள் ஒரு பிரிவினர், அதாவது உருவத்தை வழிபடுவோர் மற்றொரு பிரிவினர். உருவத்தை வழிபடும் பக்தன் தனது முழு சக்தியுடன் பரமபுருஷ சேவையில் தன்னை ஈடுபடுத்துகிறான். அருவவாதியும் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஆனால் கிருஷ்ணனுடைய நேரடி சேவையில் அல்லாமல் தோன்றாத அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்துகிறான். ஓகே, அருவ பிரம்மனா தோன்றாத கிருஷ்ணனுடைய இது நினைச்சிட்டு அந்த மாதிரி பண்றான். அருவ பிரம்மனின் மீதான தியானத்தில் அவன் தன்னை ஈடுபடுத்துகிறான். பரமபுருஷரின் பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுபவர் உருவவாதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பரமபுருஷரை பக்தி தொண்டின் மூலம் நேரடியாக வழிபடுவர் தான் உருவவாதிகள். அருவ பிரம்மன் மீது தியானத்தை தன்னை ஈடுபடுத்துவோர் அருவவாதிகள் எனப்படுகிறார்கள். தனக்கு செய்யும் பக்தி தொண்டே சிறந்தது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இதுல பெஸ்ட் எதுன்னா பகவானுக்கு செய்கிற பக்தி தொண்டு தான் விசேஷம். உருவவாதிகள் தான் நல்லது. 2 பேர்ல எது பக்குவமானவர்கள் கருதப்படுகிறார்? பக்தி தொண்டில முறையாக ஈடுபட்டு நேரடியாக பண்றதுதான் உருவவாதிகள் தான் பக்குவமானவர்கள் கருதப்படுகிறார்கள். ஓகே, அப்படின்னு அவன் அர்ஜுனனுக்கு வாட்ச கேள்வி கேட்கிறான். அதுக்கு பதில் என்ன சொல்றாரு பார்க்கலாம் பகவான். நவவித பக்தி. நவம்னா என்ன? அஷ்டமினா 8, நவமினா 9. அதனால நவவித பக்தி. ஓகே, இதுல என்னென்ன கொடுத்துருக்கேன்? 9 விதமான பக்திகள்ல சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம் அண்ட் ஆத்ம நிவேதனம். ஓகே, சிரவணம்னா காது கொடுத்து கேட்டாலே போதும், நம்ம படிக்கணுங்கிறது இல்லை. காது கொடுத்து கேட்கறதுக்கு என்ன பண்ணுவோம்? எக்ஸாம்பிள் யாரு? மகாராஜ் பரீட்சித் மகாராஜ், அதுக்காக எக்ஸாம்பிள். ஸ்மரணத்துக்கு ரிமெம்பரிங் த லார்ட், மனசுக்குள்ள நினைச்சிட்டு பகவானை நினைச்சிட்டு ஸ்மரணம் பண்ணுது. அதுக்கு பிரகலாத் மகாராஜ் எப்போதுமே நினைச்சிருந்து பார்த்தியா, அதுதான் எக்ஸாம்பிள் அதுக்கு. 2வது கீர்த்தனம். கீர்த்தனம்னா சாண்டிங் ஆஃப் த ஹோலி நேம்ஸ். சுகதேவ கோஸ்வாமி அவர் எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. அப்புறம் பாதசேவனத்துக்கு சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட், காடஸ் லக்ஷ்மி. எப்போதுமே அவருக்கு பாதசேவனம் பண்ணிட்டு இருப்போம் லக்ஷ்மி. அதனால அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் கீர்த்தனமாச்சு. அர்ச்சனம்னா வர்ஷிப்பிங் த லார்ட், அவருக்கு அர்ச்சனை பண்ணி தீபாரதனை காமிச்சு எல்லாம் பண்ணுறது. அதுவும் அது ஒரு விதமான பக்தி, வர்ஷிப்பிங் த லார்ட். அப்புறம் வந்தனம், ஆஃபரிங் த ப்ரேயர்ஸ் டு த லார்ட், நம்ம ஜபங்கள்லாம் சொல்லி பகவானுக்காக நம்ம அர்ப்பணிக்கிறது, அதுதான் வந்தனம். அப்புறம் 7வது தாஸ்யம், பிகமிங் த சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். அவருக்கு அப்படியே நம்ம சர்வெண்ட்டாகவே போயிடணும். அவருக்கு எல்லாத்துக்குமே அவர் சொல்றதுக்கு சரண்டர் ஆகணும். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. எக்ஸாம்பிள் அதுக்கு அது அனுமான். அப்புறம் அடுத்தது சாக்கியம். சாக்கியம்னா ஃப்ரெண்டு, கன்சிடரிங் லார்ட் டு பி எ பெஸ்ட் ஃப்ரெண்ட். அதுக்கு எக்ஸாம்பிள் எடுத்துனா நமக்கு ஒன்றுமே வேண்டாம், எல்லாருக்குமே தெரிஞ்சது அர்ஜுனனும் கிருஷ்ணனும். ஸோ அர்ஜுனன் தான் சாக்கியத்துக்கு கன்சிடரிங் லார்ட் டு பி த பெஸ்ட் ஃப்ரெண்ட். அடுத்தது ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம் கம்ப்ளீட் சரண்டர் டு த லார்ட். அது பலி மகாராஜா கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகும். அந்த கதையும் சொல்லியிருக்கேன், அதுதான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும். ஸோ நவவித பக்தி: சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதம். ஓகே, இந்த வரிசையை தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
எக்ஸாம்பிளோட வச்சுக்கோ. அருவவாதின்னா என்ன? அருவத்தின் மீது தியானம் வைப்போம். இது பக்தரா இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம்? உருவவாதிங்கிறது விக்கிரகத்தின் மீது தியானம். உருவம்னா என்ன? விக்கிரகம் இல்லையா? உருவத்தை வச்சு இதுங்கிறது விக்கிரகம். விக்கிரகம் வச்சு தியானம் பண்றவா பக்தர்கள், உருவவாதிகள். புலன்களை படுத்துவாள் அருவவாதிகள். இவா புலன்களை ஈடுபடுத்துவா. அவ புலன்களை கட்டுப்படுத்துவா அருவவாதிகள். உருவவாதிகள் உருவத்தை வழிபடுற பக்தர்கள்லாம் புலன்களை ஈடுபடுத்தணும். உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு, இவெல்லாம் அருவவாதிகள். இது நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளலாம். இது கஷ்டமானது. அருவவாதி எளிமையானது, இயல்பானது பக்தர், அதாவது உருவவாதிக்கு. கடவுளுடன் எந்த உறவும் இல்லை. கடவுள்கிட்ட நேர எந்த விதமான கனெக்ஷனும் வச்சுக்கிறது இல்லை. இவெல்லாம் இதுல கடவுளுடன் நெருங்கிய உறவு வச்சுக்கலாம். நமது முயற்சி சார்ந்தது. இது நம்மளோட முயற்சியில தான் இந்த மாதிரி பண்ண முடியும். இது கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுது. கொஞ்சம் போல நம்ம சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா, சின்சியரா பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா, நமக்கு எல்லாரையுமே ஹெல்ப் பண்ணி நம்மளோட க்ளோஸா பக்தர்களை விடுவிக்கிறார். முழுமையற்ற உணர்வு, சத் சித், அது 2 தான் அதுல இருக்கும். எதுல? அருவவாதியில. இதுல இந்த பக்தர்ல முழுமையான உணர்வு, சச்சித் ஆனந்தம், சச்சித் ஆனந்த விக்கிரகம், அது 3மே அதுல உணர முடியும். ஓகே. ஸோ அருவவாதிக்கும் உருவவாதிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறோம். முதல்ல 12.2 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா வேஷமனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாத் தே மே யுக்ததமா மதாஹ. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். தனிப்பட்ட உருவு மேல அவருடைய எந்த மாதிரி உருவம்? பக்கத்துல இருக்க பிக்சர் இருக்கு இல்லையா? கையில புல்லாங்குழலும், நீல நிற மேனி உடையவரும், மஞ்சள் நிற இது அது பேர் என்ன, மஞ்சள் நிற துணி உடுத்தி அந்த மாதிரி இருக்கு, மயில் இறக்கியும் வச்சிருக்கு, அந்த மாதிரி உருவம் வச்சு அதுல மனசை நிறுத்தி நித்தியமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் பகவான் எப்போதுமே நினைச்சிருக்கணும். அப்படி நினைச்சிட்டு ஈடுபட்டு மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள் அப்படிங்கிற. எவன் ஒருவன் தனது தனிப்பட்ட உருவத்தின் முன் மனதை நிறுத்தி பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் தன்னை வழிபடுகிறானோ அவனை யோகத்தின் மிகவும் சிறந்தவனாக கருதப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் தெளிவாக அர்ஜுனனுக்கு விடையளிக்கிறார். உன் மனதை என்னிடமே வைத்து புத்தியை என்னிடமே செலுத்துவாயாக, நீ என்னிடமே தங்கி விடுவாய், இதில் சந்தேகமில்லை. ஒருவேளை உன் மனதை நிலைநிறுத்த முடியாவிட்டால் அபியாச யோகம் என்ற பயிற்சி மறினால் என்னை அடைய முயற்சி செய். அத்தகைய அபியாச முறையும் செய்ய முடியவில்லை என்றால் எனக்காக கர்மாக்களை செய்வதில் ஈடுபடுவாயாக. எனக்காக கர்மங்கள் செய்தாலும் சித்தி அடைவார். இதையும் செய்ய முடியாவிட்டால் கர்ம யோக முறையை பின்பற்றி மனதை கட்டுப்படுத்தி சகல கர்ம பலன்களையும் தியாகம் செய். நமக்கு ஆப்ஷன் நிறைய கொடுக்குறார் உருவவாதிகளுக்கு. பகவானை நேரடியா விக்கிரகத்தை வழிபடுறவாளுக்கு நல்ல ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கார். எது நமக்கு சௌரியமோ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு மாத்தி இது இல்லைன்னா இது இல்லைன்னா அது பண்ண நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகே. ஆனால் தோற்றமளிக்காததும் புலன் உணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சம நோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயலில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். அவள்லாம் அந்த மாதிரி அவள்லாம் வரலன்னு நினைச்சுக்காதீங்க. அருவவாதிகளும் வர முடியும். ஆனா அவ தன்னை ரொம்ப வருத்திக்க வேண்டியிருக்கு இல்லையா? நம்ம எப்போதுமே ஏத்தாப்புல ஒண்ணு இருக்குன்னா நம்ம ஈஸியா நம்ம ஒண்ணுமில்ல. இப்ப காத்தால எதுவும் நம்ம ஃப்ரூட்ஸ் வேணும். ஃப்ரூட்ஸ் வேணும்னா இப்ப இங்க வீட்லயே டேபிள்ல இருந்ததுன்னா மடன்னு எடுத்து கத்தி எடுத்து வெட்டி சாப்பிட்டுடுறோம். இப்ப இல்லை அப்படின்னா எங்க இருக்கும் அது அப்படின்னு போய் தேடி பிடிச்சி எடுத்து சாப்பிடுவோம். நமக்கு வேணும்னு நினைச்சிருக்கோம், எடுத்து அதை பண்ண போறோம். ஆனா அதை போய் எங்க இருக்கு எது இருக்குன்னு தேடி பிடிச்சி இல்லைன்னாக்கா கடையில ஃபோன் பண்ணி கடையில இருந்து வரல நம்மளே நடந்து போய் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படி பண்றோம்.
ஸோ இது வந்து ஈஸியாக எடுக்கிறது எப்படி, விக்கிரகத்தை வழிபட்டு அப்படி பண்ணுறதுங்கிறது தான் நம்ம டேபிளில் வச்சு போட்டு சாப்பிடுறோம். அது வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டு எங்கே இருக்குன்னு தெரியாது, புதுசாக தேடி பிடிச்சி எடுத்து வச்சு எப்படியும் சாப்பிடுவோம். அதாவது மூக்கை இப்படி தொடர்றது ஈஸியா, இப்படி தொடர்றது ஈஸியா, இப்படி தொடர்றது தானே ஈஸி. அது மாதிரி விக்கிரகத்தை வழிபடுறது ஈஸி. அந்த மாதிரி பண்ணுங்க தான் சொல்லுது. ஸோ எப்படி இருந்தாலும் தொட போகிறோம், மூக்கை தொடருங்கிறது. அந்த மாதிரி பகவானை வழிபடுறது. இவாளும் வழிபடுறா. இவா வந்து உடம்ப ரொம்ப வருத்திக்கணும். அருவவாதிகள் ரொம்ப வருத்திக்கும். ஐம்புலன்களை ரொம்ப ஓவரா கட்டுப்படுத்தும்படியா இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல்னு ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். மனசை அடக்கினாலும் காற்றை அடக்கினாலும் மனக்கெல்லாம் அலைபாய் மனதை அடக்க முடியாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி அது எப்படி எப்படி பண்றதுங்கிறது அவங்களுடைய இது பட்டு முடியும் அப்படின்னா பண்ணலாம். பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. பட் உருவவாதிகள் தான் பெட்டர். அருவவாதிகளை விட உருவவாதிகள் பெட்டர். ஈஸி. ஈஸின்னா என்ன, அதுக்கும் நிறைய பிரச்சனை பண்ணி நல்ல கதைகள்லாம் பண்ணோம். ஓகே, எஸ்மா 12.5 படிங்க. எஸ் மாதாஜி. क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखं देहवद्भिरवाप्यते. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன் மீதும் பற்றுதல் கொண்டிருந்தோ அவரது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அந்த வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல அது எல்லாத்தையும் வருத்தி பண்ணிட்டு பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பண்றா, நிறைய பேர் பண்றா. அந்த மாதிரி அதுக்கு எப்படின்னா ரொம்ப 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 கஷ்டம். அதுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பண்றதுங்கிறது கஷ்டம். சிந்தனைக்கு எட்டாததும் தோன்றாதுமான பரமபுருஷரின் அருவத்தன்மையின் பாதையை பின்பற்றும் ஆன்மீகவாதிகள் ஞான யோகிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். தெருவில் தபால் பெட்டியை பார்க்கிறோம். நம்ம அந்த கடிதங்களை அந்த பெட்டியில் போட்டால் அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். அது சிரமமின்றி இயற்கையாக செல்கிறது. ஆனால் ஏதாவது ஒரு பழைய பெட்டியில போட்டுட்டோம், தபால் பெட்டியே ஒன்று யூஸ் பண்ணாத ரொம்ப நாளாக அது அப்படியே இருக்கு, அந்த நியூஸ் பேப்பர் போஸ்ட் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கிறதுல எடுத்துட்டு போறதில்ல அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்குள்ள நம்ம லெட்டரை போட்டு விட்டோம்னா அந்த லெட்டரை என்னைக்காவது ஒரு நாளைக்கு போய் சேரும். 2 மாசம் 3 மாசம் கழிச்சு போய் சேரும். அது பிரயோஜனம் இல்லையே. அவன் பாப்பா எப்படியோ அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து ஐயோ லெட்டர் இருக்கேன்னு சொல்லிட்டு சில சமயம் போஸ்ட் ஆஃபீஸ்ல அது 3 மாசம் ஆயிடுச்சுன்னு தூக்கி போட்டுவா. அது போலவே அர்ச்ச விக்கிரகம் பரமபுருஷத்தின் ஒரு அவதாரம். இவ்வுருவத்தின் மூலம் இறைவன் சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் சர்வ சக்திமான், அனைத்து சக்தியில் உள்ளவர். ஓகே, பழைய பெட்டியில போட்டா அது போய் சேராது. அதே மாதிரி தான் அர்ச்சக விக்கிரகம். விக்கிரகத்தை நம்ம நேரம் வழிபட்டோம்னா அது இல்லாதது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் லெட்டர் போட்டு அது வேலிட் இல்லை, அந்த போஸ்ட் ஆஃபீஸ் யூஸ் பண்ணாத போஸ்ட் ஆஃபீஸ்ல போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு விட்டோம்னாக்க அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. அந்த மாதிரி தான். ஆனால் அது அப்புறமா என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரொம்ப நாள் கழிச்சு போய் சேரும். 3 மாசம் கழிச்சு சமயத்தில் போகாமல் போகும். அதனால இந்த அருவவாதிகளும் அதே மாதிரி தான். அதனால உடலை வளர்த்தி பண்ணதா பண்ணிவிட்டு அதில் சக்ஸஸ் ஆகிறவ ஞான யோகிகள். அதுதான் ஞான யோகிகள் அழைக்கப்படுகிறார்கள். எல்லாராலையும் ஞான யோகிகளாக ஆக முடியாது. ஓகேயா, பக்தி பயிற்சி உறுதியற்றது. ஆரம்ப நிலை அளவுக்கு அதிகமான உற்சாகம் இருக்கும். பக்தி பயிற்சி பண்ணச்சே அது வந்து நம்மளால உறுதியா இருக்குன்னு சொல்ல முடியாது. முதல்ல ரொம்ப உற்சாகமா ஸ்டார்டிங்ல பிரமாதம் பண்ணிட்டு இருப்போம். அப்புறம் புரியாத நிலை. சில சமயம் சில நேரம் உற்சாகம் இருக்கும், சில நேரம் அலட்சியப்படுத்திடுவோம். தடுமாற்றம், மனக்கற்பனையால் எது சிறந்தது என்ற அனுமானம், தொடர் போராட்டம், பௌதிக ஆசை மற்றும் பக்திகள். நம்ம பௌதிகத்துல போனோமா இல்லைன்னாக்கா நம்ம ஆசைகளுக்கு நம்ம பௌதிக ஆசை கட்டுப்படுத்தி இருக்குதா, பக்தி தொண்டுக்கு போறதா அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரே குழப்பமாயிடும். தொடர் போராட்டம் நடக்கும். விரதங்களை செயல்படுத்த முடியாமை, விரதம் உபாசம் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த உபாசம் எல்லாம் பண்ண முடியாது. சில சமயம் எடுத்த உறுதியில் நிலை தடுமாறுது. மகிழ்ச்சியில் தெளித்தல், பௌதிக சுகமோக வாழ்வில் மகிழும். எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுல ஏதாவது பிரமாதமா ஒரு சந்தோஷமான காரியங்கள் இருந்தா அந்த மகிழ்ச்சியிலேயே நம்மள மெய் மருந்து அதை என்ஜாய் பண்ணிட்டு அதுல போயிடுறோம். அதெல்லாம் தற்காலிகமானதுன்னு தெரியும், இருந்தாலும் அது உறுதி இல்லாம நம்ம இருக்கோம். அதனால இந்த பக்தி பயிற்சி உறுதி இல்லாம இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பாயிண்ட்லாம் இருக்கு. எஸ்மா 12.67 படிக்கும். எஸ் மாதாஜி. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராக
अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्धर्ता मृत्युसंसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशित चेतसाम्. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன். அவளெல்லாம் அந்த மாதிரி அவர்கிட்ட பகவான் கிட்ட பக்தி தொண்டாற்றி அவரோட நண்பனாகவும் ஆக்கி அவரை நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு ஆக்கிவிட்டோம்னா, அவருக்கு பக்தனாகவும் ஆயிட்டோம்னா அவளுக்கு வந்து மறுபிறப்புங்கிறது கிடையாது. கோலோகம் அவனுக்கு போயிடலாம் நேரம். அவள்லாம் புஷ்பக விமானத்துல அவள்லாம் இந்த பிறப்பு இறப்புங்கிற இந்த கடல்ல மறுபடியும் வரமாட்டா. அதுல இருந்து நான் காப்பாற்றுகிறேன். இந்த இடத்துல அந்த பிறப்பு இறப்பு கடலுக்கு தான் அதுல ஒருத்தன் மூழ்கி இருந்துக்கான். உங்களுக்கு சும்மா ஒரு இது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள். அதை வந்து அவன் வந்து ஐயோ இப்படி மூழ்கி இருந்துக்கேனே, என்னை காப்பாத்து அப்படின்னு கிருஷ்ணா அப்படின்னு அவன் மனசுக்குள்ள சின்ன வயசுல எல்லாம் நிறைய பண்ணியிருக்கான். இப்போ இன்னமும் அவன் உட்கார்ந்துட்டு அவனை வந்து அவன் அந்த நிமிஷத்துல அவனால் நினைச்சு பார்க்க முடியாட்ட கூட அங்கேருந்து கிருஷ்ணர் வந்து அவனை காப்பாத்துறார். ஓகே, கிருஷ்ணர் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம அவருக்கு பக்தரா ஆயிட்டோம்னாக்க நம்மளை எல்லாரையுமே அவர் காப்பாற்றுவார். ஜட இருப்பிலிருந்து வெகு விரைவில் பகவானாலேயே விடுவிக்கப்படும் பக்தர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்று உறுதியாக கூறப்பட்டுள்ளது. தூய பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் இறைவன் மிக பெரியவன் என்பதையும் ஜீவாத்மா அவருக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதையும் உணரும் நிலைக்கு வருகிறான். ஜீவாத்மாவின் கடமை இறைவனுக்கு தொண்டாற்றுவது ஆகும். இல்லாவிட்டால் அவன் மாயைக்கு தொண்டாற்ற வேண்டிவிடும். மாயைக்கு தான் இந்த பௌதிக உலகத்துல மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம அதுலதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம ஆன்மீகத்துக்கு வந்துடும். ஓகே, அருவவாதி இது இப்ப படிச்சோம் இல்லையா, அதே தான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கு இந்த பிக்சர். ஓகே, பிரேமை பக்தியின் 5 ரசங்கள். சாந்தம் மியூட் பண்ணிக்கோங்க. சாந்த பக்தி, தொண்டு செய்யும் பக்திக்கு பேர் தாசிய பக்தி, சாக்கிய பக்தி சிநேக நிலை பக்தி, வாத்சல்ய பக்தி பெற்றோரின் நிலை பக்தி, மாதுரிய பக்தி இனிய இல்லற அன்பு பக்தி. ஓகே, பிரேமையில இத்தனை 5 டைப் இருக்கு, 5 ரசங்கள். பக்தியின் நிலைய பிரேமைக்கு கிருஷ்ணரிடம் முழுமையான அன்பு, ஸ்ரத்தா, ஆர்வம், நிஷ்டை, நிலைத்த தன்மை, சாது சங்கம், பக்தர்களின் அசோசியேஷன் பக்தர்கள் சங்கம், அனர்த்த நிவர்த்தி, பற்றுதலை அகற்றுதல், பக்தி பயிற்சி. ஓகே, இதெல்லாம் பக்தியினோட நிலைகள். எஸ், 12.8 படிங்க. எஸ் மாதாஜி. मय्येव मन आदस्त्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः. முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவியம் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. அது பேர் தான் அனன்ய பக்தி. ஓகே, கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவன் அவருடைய நேரடியான உறவில் வாழ்கிறார். எனவே அவரது நிலை ஆரம்பத்திலிருந்தே தெய்வீகமானது என்பதில் ஐயம் இல்லை. இறைவனின் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பக்தர் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவரது நாவில் நடனமாடுகின்றனர். கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது அந்த உணவுப் பொருளை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகிறான். எப்படியெல்லாம் கிருஷ்ணர் மயமாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள். அதனால ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும்போது கிருஷ்ணர் நம்மளுடைய நாட்டுல தாண்டவம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்ல. அதே மாதிரி சமைச்ச சாப்பாடை கொண்டு போய் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டாக்க அவன் கிருஷ்ணமயமாகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகத்துல தெரியுது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 12.9 படிங்க. எஸ் மாதாஜி. अत चित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छातुं धनञ्जय. செல்வத்தை வெல்பவனான அந்த அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிட்டால், ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு வந்தாரு. முதல்ல இன்ட்ரடக்ஷன்ல சொன்னேன் உங்களுக்கு. அவர் என்ன சொல்ற, மனசு பகவான் மேல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதை பண்ண முடியலன்னா பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக.
பக்தி யோகத்தினுடைய ஒழுக்க நெறிகள் என்னென்ன பண்ணணும், ஏதாவது யாராவது சொல்றத காது குத்து கேளுங்க, ஸ்மரணம், கீர்த்தனை பண்ணுங்க. ஈஸியஸ்ட் நல்லா பண்றதுக்கெல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இதெல்லாம் என்னுடைய அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நிறுத்தி செய். பக்தி யோகத்துல ஒழுக்க நெறிகளை பின்பற்றி நிறுத்தி செஞ்சுக்கும். இந்த ஸ்லோகத்தில் பக்தி யோகத்தின் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் வழிமுறை தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களுக்கானது. எல்லாரும் நார்மலா எல்லாருமே அந்த மாதிரி வளர்த்துன்னு தான் வரோம் இல்லையா? அது பண்ண முடியல அப்படின்னாக்க 2வது முதல் வழிமுறை தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணன் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களுக்கு. அடுத்த வழிமுறை பரமபுருஷனின் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களுக்கு. வளர்த்து கொள்ளாதவர்கள் எப்படி வளர்த்துக்கணும்? பக்தி யோகம் புலன்களின் தூய்மைப்படுத்துவதாகும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நீதிகளை பயிற்சி செய்ய விரும்புவன் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். என்ன பண்ணணும்? ஒழுக்க நெறிகளை கடைபிடி அப்படின்னா என்ன பண்ணும்? ஆன்மீக குரு சொல்லியிருக்கிறதுதான் அதை ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் அது என்ன பண்ணணும்? ஆன்மீக குரு என்ன சொல்லி தருவாரு உங்களுக்கு? ஒழுக்க நெறியில காலகாத்தால எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போங்க. இல்லைனாக்கா கோயிலுக்கு போனீங்கன்னா மங்கள ஆரத்தி பாருங்க 4:30க்கு. அதையும் பார்த்துட்டு 5 to 7 வந்து ஜபா செஷன் வச்சிருக்கா. அந்த ஜபத்தை போய் அட்டன் பண்ணுங்க, எவ்வளவு முடியுமோ அட்டன் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஹரே கிருஷ்ணா ஜபம் சாண்டிங் வந்து 16 ரவுண்ட்ஸ் பண்ணுங்க. மலர்களை சேகரித்து பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நைவேத்தியம் செய்ய உணவுப் பொருட்களை சமைக்க அதுக்கு வேணுங்கிற உணவுப் பொருட்களை சேர்த்து வைங்க. தூய பக்தர்களிடம் பாகவதம் பகவத்கீதை எப்போதும் கேட்க வேண்டும். பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. எல்லாருக்குமே பக்தி யோக பயிற்சி. அருணாச்சலம் பிரபு நீங்க மியூட்லயே இருங்கம்மா ப்ளீஸ். ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு கிளாஸ் இருக்கிறதுக்கு. சாரி. அதனால தூய பக்தர்களின் பாகவதம் பகவத்கீதை அதெல்லாம் அப்பப்போ வந்து கேட்டுட்டு இருக்கோம். அப்பப்போ இல்லை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 1/2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும், கேட்டுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோ. பக்தி யோக பயிற்சி எல்லாருக்கும் தேவை. ஆன்மீக பக்தி தொண்டில் சட்ட திட்டங்களை பின்பற்றுது. எப்படி பின்பற்றணும்? ஆன்மீக குரு நமக்குன்னு வச்சுக்கணும். அதிகாலை விழித்தெழணும், கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிக்கணும், விக்கிரகங்களுக்கு மலர்களை அர்ப்பிக்கணும், விக்கிரகங்களுக்காக உணவு சமைத்தல். இப்ப நான் சொன்னேனே அதே தான் இங்க எல்லாம் இருக்கு. பிரசாதத்தை ஏற்று மதிக்கணும். தூய பக்தர்கள் வந்து பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கணும். தகுதி என்ன? அனைவரும் பயிற்சி செய்யலாம். இதுல என்ன பலன் கிடைக்க போறது? இறை அன்பு உத்தரவாதம், கேரண்டி. பகவான் நமக்கு அவருடைய அன்பு கிடைக்கும். அன்பு கிடைச்சதுன்னா என்ன ஆகும்? நமக்கு பிறப்பு சூழல நம்ம வரமாட்டோம். 12.10 படிங்க. Yes, Mataji. अप्यासेप्य समर्थोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थम् अपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிட்டால் எனக்காக முதல்ல என்ன சொல்றார்? எல்லாரும் நல்லா பகவானை சொன்னபடிக்கு எல்லாம் பண்றேன் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கா இல்லையா? அவளை விட்டுருங்க. 2வது அதை பண்ண முடியலன்னாக்க அட்லீஸ்ட் இந்த ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்ணு. அதையும் பார்க்க முடியல, அந்த விதிகளை உங்களால பயிற்சி பண்ண முடியல அப்படின்னா எனக்காக மட்டும் செயலாற்ற முடிவாயாக முயல்வாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய் அப்படின்னு சொல்றார். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி செய்ய இயலாதவன் கூட பக்குவ நிலைக்கு உயர முடியும். கிருஷ்ணா அது எப்படி பக்குவ நிலைக்கு உயர்றதுன்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வை செய்பவர்களுக்கு உதவி செய்யலாம். கிருஷ்ண உணர்வு நம்ம வந்து நேரடியா பகவானை போய் நம்மளால எடுத்துக்க முடியாது, இன்டைரக்டா பண்ண முடியும். யாருக்கு? கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணா கான்சியஸ்ல யாரெல்லாம் இருக்காளோ அவளுக்கு உதவி செய்யலாம். உதாரணமாக ஒருவன் வியாபாரம் செய்ய போறான். அவன் வியாபாரம் செய்யணும்னா அவன் எங்க தங்கி பண்ணணுமோ அந்த இடம் வேணும் அவனுக்கு. அதுல முதலீடு வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு கேபிட்டல் வேணும், உழைப்பாளிகள் இருக்கணும். அப்புறம் அது ஒரு நிர்வாகமா வச்சு இதெல்லாம் எல்லாம் தேவைப்படுது அவனுக்கு. அது மாதிரியே கிருஷ்ணருடைய தொண்டிற்கும் இவை எல்லாம் தேவைப்படுகிறது. பணம் இருந்தால் கோயில் கட்டுவதற்கு உதவி செய்யலாம், அல்லது புத்தகங்களை வெளியிடுவதற்கு உதவலாம். இவை இறை அன்பின் உயர்நிலைக்கு ஏற்றம்
பெற உதவியாக இருக்கும். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நம்மளுக்கு பக்தி யோகம் பண்றதுக்கு நமக்கு ஒண்ணுத்துக்கும் பண்ண முடியா. நம்ம ஒண்ணும் பகவான் நம்மள இன்டைரக்டா நம்மள கவனிச்சுப்பார். எப்படி கவனிச்சுப்பார்? நம்மள்ட்ட பணம் இருக்கு. அந்த பணத்த வேஸ்ட்டா அனாவசியமா எல்லாத்துக்கும் பார்ட்டி கீர்ட்டி எல்லாம் டெம்பரரியா இருக்கிற பௌதிக சந்தோஷத்துக்காக நிறைய செலவழிக்கிறோம். அதெல்லாம் செலவழிக்காம ஒரு வருஷம் பர்த்டே பார்ட்டின்னு கொண்டாடாத. அந்த பணத்த எடுத்து ஏதாவது ஒரு டொனேஷன், டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன், நல்ல காரியங்களுக்கு நம்ம குடுத்தாக்க, அந்த மாதிரி மூலியமா நம்மள ஆ பக்குவ நிலைக்கு அடைய முடியும். ஓகேயா? இப்ப அதாவது ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னாக்க, அதுக்கு எல்லாம் போடணும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி கிருஷ்ண உணர்வுகள் இருக்கிறவாளுக்கு உதவி பண்ணி அன்னதானம் கொடுக்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இன்டைரக்டா நம்ம பண்ணினோம்னா அதையும் நம்ம பக்குவம் அடையலாம். இல்ல புஸ்தகங்கள்லாம் நிறைய இப்ப கீதா ஜெயந்தி இல்லையா? கீதா ஜெயந்திக்காக இந்த மாசம் ஃபுல்லும் புஸ்தகங்கள் பகவத்கீதா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணலாம். அது பண்றதுக்கு முடியலையா, அந்த புஸ்தகங்களை பிரிண்ட் அடிக்கிறதுக்கு உண்டான காசை கொடுக்கலாம். நம்மளால என்ன முடியுமோ அந்த மாதிரி பண்ணினா அந்த மாதிரி இன்டைரக்டா பக்குவ நிலைக்கு நம்ம வர முடியும். ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். சைத்தன்ய சரிதாமிருதம் ஆதிலீலையில 17.22ல கலிகாலே நாமரூபே கிருஷ்ண அவதார நாமஹைத்தே ஹய சர்வ ஜகத் நிஸ்தாத. இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். இந்த சாண்டிங் மாத்திரம் நான் எதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அது சாண்டிங்க்கு அவ்வளோ மகிமை இருக்கு. எல்லாரும் நீங்க பண்ணி பாருங்க. பண்ணினதுக்கு அப்புறம் உங்களுடைய அனுபவத்தை எனக்கு பகிர்ந்துக்கோங்க எங்கிட்ட. அதனால அது உச்சரிக்கிறதுனால பகவானுடன் நேரடியாக உறவு கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே, எஸ் மா. 12.11 படிக்கும். எஸ் மாதாஜி. अतेतत् अप्यशक्तोऽसि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागं ततः कुरु यतात्मवान्. ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில், அதுவும் பண்ண முடியலையா அவனுக்கு? உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். கடைசியா இது இந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்கிறார். சமூகப்படி எல்லாருக்கும் இந்த மாதிரி சாப்பாடு அன்னதானம் கொடுக்கறது விசேஷம் சொல்லி ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். சமூக சேவைகள்லாம் நிறைய போய் பண்ணலாம். தேசிய சேவைகள் சமூகத்துக்கும் பண்ணலாம், நம்ம இருக்கிற லொக்காலிட்டிலையும் பண்ணலாம், தேசியத்துக்கும் போய் பண்ணலாம். அதுவும் முடிச்சு மொத்தமா நாட்டுக்கும் பண்ணலாம், நாட்டிற்காக தியாகமும் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் சமூகம், குடும்பம் மற்றும் சில சிரமங்களினால் ஒருவன் கிருஷ்ண உணர்வு செயல்களுக்கு ஆதரவு தர இயலாமல் இருக்கலாம். தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை நற்காரணத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஓகே, 12.12 படிங்க. எஸ் மாதாஜி. श्रेयो हि ज्ञानाभ्यासात् ज्ञानात् ज्ञानं विशिष्यते ज्ञानात् कर्म फलत्यागात् चिन्तिर अनन्तरम्. இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில், இதுவும் பண்ண முடியலையா, ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். மன அமைதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்ப பார்த்தாலும் நமக்கு வீட்டுல குழப்பங்கள் அது இதுன்னு ஏதாவது ஒரு சந்தோஷம், மனசு ஒரு நிம்மதியா இருக்காது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம பகவானை பக்தி தொண்டு நம்ம இடத்துக்கு நம்ம கடைபிடிச்சு வரல அப்படிங்கிறத அண்டர்ஸ்டுட். அதனால்தான் அந்த மாதிரி நம்ம மனசு ஒரு மாதிரி சஞ்சலமா இருக்கிற சமயத்து உடனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எல்லாரும் சொல்லுங்க. இது என்னோட அனுபவத்திலேருந்து நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அதனால அந்த மாதிரி சொல்லி எல்லாத்தையும் நம்ம மன அமைதி கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, மனசு அமைதி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? மென்டல் ஸ்ட்ரென்த் கிடைக்கும். மென்டல் ஸ்ட்ரென்த்னா என்ன? மனசு தைரியமா இருக்கிறதுக்கு நமக்கு இது கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? கோழையாட்டம் நம்ம எல்லாத்துக்குமே அப்படி துவண்டு போயிடுவோம் லைஃப்ல. அந்த மாதிரி துவண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி முன்னுக்கு வரணும் நம்ம அப்படின்னாக்க சாண்டிங் த மகா மந்த்ரா தான் பெஸ்ட். ஓகேயா? பக்தி தொண்டில் இரண்டு வகை. ஒரு வகை
முறைவகை நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் கடவுளின் மீதான அன்பில் முழுமையான பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் அதற்கு கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை விருத்தி செய்வது சிறந்தது. ஞானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். பகவத்கீதை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையே வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பகவானிடம் அன்பு தொண்டுதான் பகவத்கீதையில நமக்கு சொல்லித்தது. இந்த மாதிரி தியானம் போய் எல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் விட நேர பகவான்கிட்ட பக்தி தொண்டு பண்றதுதான் நமக்கு இந்த பகவத்கீதையில நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. இந்த சாப்டர்ல ஒவ்வொரு ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். இந்த சனாத கோஸ்வாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யார்? யாருக்காவது தெரியுமா? அவர் ஒரு தூய கிருஷ்ண பக்தர். ஓகே, அது ஒன்றி தெரிஞ்சா கூட போதும். சனாத கோஸ்வாமி சைத்தன்ய மகாபிரபுவின் பிரதான சீடர். சைத்தன்ய மகாபிரபுவுக்கு முக்கியமான சீடர் அவர். சனாத கௌடிய வைஷ்ணவத்தின் பக்தி பராமரியத்தில் பல முக்கியமான படைப்புகளை எழுதினார் மற்றும் பிருந்தாவனத்தில் செல்வாக்கு மிக்க 6 கோஸ்வாமிகளில் மூத்தவர். அவர்களில் அவரது சகோதரர் ரூபா கோஸ்வாமியும் இருந்தார். ஓகே, இவர் யாரு? சனாத கோஸ்வாமிங்கிறவர் ஒரு பெரிய தூய கிருஷ்ண பக்தர். அவர் சைத்தன்ய மகாபிரபுவோட பிரதான சீடர். சனாத கௌடிய வைஷ்ணவத்தின் பக்தி பராமரித்தில் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். பிருந்தாவனத்துக்கு செல்வா 6 கோஸ்வாமி பார்த்துருக்கோம் இல்லையா? அதுல முதல் மூத்தவர். 2வது அவரோட சகோதரர் ரூபா கோஸ்வாமியும் அவரோட கூட இருந்தார். ஓகே, எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். எனக்கு பிரியமான பகவான் அப்படி சொல்றாரு கிருஷ்ண பகவான். எனக்கு பிரியமானவானோன்னா இதெல்லாம் இருக்கிறவெல்லாம் பகவானுக்கு பிரியமானவன். அதனால இதெல்லாம் நம்ம பண்றதுக்கு ஒன்னொன்னா பண்ண முடியாது. பொறாமை இருக்க, மற்றவளை பார்த்து பொறாமப்படக்கூடாது. பகவானை பார்த்து பொறாமப்படுறார். பகவானை பார்த்து எதுக்காக பொறாமப்படணும்? அவன் மனுஷன் தான்ப்பா அப்படின்னு அவரை பார்த்து ஆத்திரப்படுறார். எல்லா உயிருக்கும் எல்லார்கிட்டையுமே அன்பான நண்பனா, எனிமீஸே இருக்கக்கூடாது. அப்படி நான் எல்லாத்துக்கும் நான் தான் உரிமை, எல்லாம் என்னோட தான். நம்ம இங்க இருக்கிறதே வாடகை வீட்டுல தான் இருக்கும். வாடகை வீட்டுனா உடல்ங்கிற வாடகை வீட்டுல நம்மளுடைய ஆத்மாவானது இருக்கு. ஆனால் உடல் எல்லாம் ஆத்மாங்கிறது சொல்லி கொடுத்துருக்கோம் 2வது சாப்டர்ல இருந்து. அதனால அந்த ஆத்மாவை நம்பங்கிறதுனா ஆத்மா தான். அந்த ஆத்மா உடல்ல உட்காந்துருக்கு. எப்போ அந்த உடல்ல சிஸ்டம்ஸ் எல்லா சிஸ்டம்ஸும் ஃபெயில் ஆயிடுமோ அப்போ இந்த உடலை விட்டுட்டு அந்த ஆத்மா வேற ஒரு ஊர்ல போய் உட்காந்துட்டு தன்னோட புதுசா மறுபடியும் இருக்கும். அது போகும்போது என்னத்தை எடுத்துட்டு போகும்? அந்த ஆத்மா உணர்வுகளை சுமந்து செல்லும். அது மட்டும் ஞாபகம் வச்சுருக்கோம். அகங்காரத்தில் விடுபட இன்பத்தொழில் எல்லாத்துலையும் சமநிலையா இருக்குன்னா அந்த மாதிரி பக்தர்கள் தான் எனக்கு பிடிக்கும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டவர் இன்பத் துன்பங்களின் சமநிலை. எப்போதும் இன்பம் வந்துருச்சுன்னா நம்ம சந்தோஷம்னா ஒரு ஏரியா குதிச்சுட்டு இருக்கோம். துன்பம் வந்ததுன்னா அப்படியே துக்கத்துல அப்படியே மடிஞ்சு போயிடுறோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. இன்பம் வந்தா ஓகே, அது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டு தான் என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த இன்பத்தை அது அப்படியே ஓகே இட் இஸ் ஹேப்பன் அப்படின்னு நம்ம பேலன்ஸை நம்ம தவற விடாத அது அப்படியே அதுலயே போயிட்டாலும் மற்ற காரியங்களும் அது நின்று போயிடும். அதே மாதிரி துன்பம் வந்தது அப்படின்னாக்கா துன்பத்திலேயே அப்படியே துவண்டு போகக்கூடாது. அதுலேருந்து எழுந்து வெளியில நல்ல மறுபடியும் பேலன்ஸ் தான் பண்றதுக்கு தெரிஞ்சுக்கணும். சகிப்புத்தன்மை இருக்கணும். எது எடுத்தாலும் எல்லாம் நல்லதா தான் நடக்கணும் அப்படின்னு ஒன்றும் கணக்கு கிடையாது. கெடுதலாகவும் நடக்கும். அப்போ சகிப்புத்தன்மை இருக்கணும். மனதையும் புத்தியும் அவர் பகவான் மேல நிலை நிறுத்தி பக்தி தொண்டு பண்றானோ அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஓகே, 12.15 படிக்கும். கமலாஜி. यस्मान्नोद्विजते लोको लोकान्नोद्विजते च यः हर्षमर्षभयोद्वेगैर्मुक्तो यस च मे प्रियः. மம பிரியகர் எல்லாம் அவெல்லாம் எனக்கு பிரியமானவா. மம பிரியக பகவானுக்கு பிரியமானவர், எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறார். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் என்று ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது ஒரே ஒரு ஸ்லோகம் சொல்லட்டுமா உங்களுக்கு? வேர்டு பை வேர்டு ஒரே நிமிஷம். எல்லா ஸ்லோகமும் நீங்க லெவல் 2ல போனீங்கன்னா படிச்சுக்கலாம். இப்ப நான் சும்மா உங்களுக்கு ஒரே ஒரு இது காமிக்கிறேன். எஸ்மாத் யாரிடமிருந்து,
நான் என்றும் இல்லை. உத்விஜேதே சஞ்சலம் அடைவது, லோக மக்கள், லோகாத் மக்களிடமிருந்து, நான் என்றும் இல்லை. உத்விஜதே சஞ்சலம் அடைவது, மேலும், யாரே ஆயினும், ஹர்ஷ இன்பம், அமர்ஷ துன்பம். ஹர்ஷக்கு ஆப்போசிட் என்ன? ஹர்ஷ மர்ஷம் இருக்கு இல்லையா? ஹர்ஷனா இன்பம், அமர்ஷனா துன்பம். பயம், உத்வேகே கவலை, முக்த விடுபட்டு, எவன், யாராயினும், மேலும், மே எனக்கு மிகவும் பிரியமானவன். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் இயக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அப்பேற்பட்டவா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவன். ஓகே, இதுல இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு வேர்டு பை வேர்டு காமிச்சு இதே மாதிரி எல்லா ஸ்லோகமும் படிச்சாலும் வச்சுக்கோ, ஸ்லோகம் உங்களுக்கு புரிஞ்சுட்டு படிக்க முடியும். பக்தர் எல்லாரிடமும் அன்புடையவன். பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவது இல்லை. பக்தரை கவலைக்கு உள்ளாக்க யாராவது முயன்றால் அதனை அவன் பாதிக்கப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருப்பதால் இப்பௌதிக சூழ்நிலைகள் அவனை அசைக்க முடியாது. எல்லாத்துலயும் இருக்கமோ அந்த மாதிரி அவள்ல தான் எனக்கு பிடிக்க முடியும். அவளை நீ என்னப்பா நீ வேஸ்ட், ஒண்ணுமே பண்றது இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் அவன் கவலையே பட மாட்டான். நான் எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணிட்டே தான் இருக்கேன், ஒன்றும் பண்ணாம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்துலயுமே திடமா இருப்போம். ஓகே, இங்க உள்ள மனிதர் யார்? இது யாராவது தெரியுமா? இது யாருன்னு? பில்வமங்கல தாக்கூர். உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் ஒரு தூய கிருஷ்ண பக்தர். அவரும் விஷ்ணு சுவாமி பில்வமங்கல தாக்கூர் விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர். முற்பிரிவில் கிருஷ்ண பக்தரா இருந்தார். பாகவதம், திருவிழாக்கள், பிரசாத விநியோகம் இதெல்லாம் ஈடுபட்டிருந்தார். கிருஷ்ண சேவைக்காக இறந்த இளவரசி சேவையை நகை எடுக்க முயற்சித்தார். இளவரசி குரல் ஒலித்தல், மன்னர் பொக்கிஷம் கொடுத்தல், பணப்பற்றக்குறை, மீண்டும் நகை எடுத்தல், இளவரசி சாபம் போடுறா, மறுஜென்மம் எடுக்கிறார், ஒழுக்கம் பெற்ற வாழ்க்கை வர்றார், சிந்தாமணி பார்க்க மழை புயலில் வருதல், சிந்தாமணி குருவாகி உபதேசிக்கிறார். இந்த மாதிரி இந்த கதை பொறுத்தது. இது ஒரு எல்லாரும் எடுத்து படிச்சு பாருங்க. அந்த கதையை ரொம்ப நல்லா இருக்கும். பில்வமங்கல தாக்கூர் ஏன்னா அவர் ஒரு தூய கிருஷ்ண பக்தர். அவர் எல்லாத்துலயும் கையில இருந்த காசு எல்லாம் கிருஷ்ணருக்காகவே செலவச்சு எல்லாமே அப்படி பண்ணியிருந்த பியோர் டிவோட்டி அப்படி இருந்தவர். அவர் கையில காசு இல்லை. ஒரு இளவரசி செத்து போயிட்டு அவளை காட்டுல இதுல போட்டு சமாதியில இருக்கு. சமாதி மேல ராஜா விட்டு பொண்ணாச்சு இளவரசி. அதனால அவருக்கு மேல ஒரு வண்டி நகையை வச்சுட்டு போயிட்டார் அவ அப்பா. அந்த நகையை இவர் கையில காசு இல்லையே, அந்த நகையை எடுத்து செலவழிக்கலான்ட்டு போற. அப்ப பார்த்தா அந்த இளவரசி அதுல இதுக்குள்ள இருக்குது குரல் கொடுக்குறா. அந்த குரல் கொடுத்த உடனே இவர் வந்துட்டார். உடனே அதை பார்த்துட்டு மன்னருக்கு தெரிஞ்சு போச்சு. மன்னர் அவர்கிட்ட இந்த அப்பா அவனுக்கு கிருஷ்ண சேவைக்கு தானே பணம் கொடுக்குறாரு. அப்பவும் மறுபடியும் அந்த பணத்தையும் செலவழிச்சு போட்டாரு. எல்லாத்தையும் செலவழிச்சு போட்டார். மறுபடியும் பணம் பண்றாரு. மறுபடியும் போய் எடுத்துக்கிறதுக்கு அப்பாரு. அப்ப பார்த்து இளவரசி சாபம் போட்டார். உனக்கு மறுஜென்மம், நீ ஒழுக்கம் கெட்டவனா இருக்கப்போற, அடுத்த ஜென்மம் அப்படின்னு சாபம் போடுற. அப்போ அங்க போய் சாபம் போட்ட உடனே அடுத்த ஜென்மம் பண்ணு சிந்தாமணின்னு ஒருத்தி இருக்கா. அவளுக்கு எப்போ பார்த்தாலும் மழை புயல், மழையானா கொட்டுறது. அவளை தேடிட்டு அவளை போய் எல்லாம் பண்ணிட்டு ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை வந்துட்டு. அப்போ அந்த இடத்துல இந்த சிந்தாமணி இருக்கிறவ என்ன பண்றா? அவ தானே குருவாக்கி இவரை நல்ல வழிக்கு உபதேசம் பண்ணி கொடுக்குறா. அந்த மாதிரி இந்த கதை இருக்கு. இதை பார்த்துக்கணும். இவர் விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர். ஓகே, எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, கவலைகளின்றி எல்லாவித வழிகளில் இருந்து விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அதாவது தூய பக்தன் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வதில்லை. உதாரணமாக, பெரிய கட்டிடத்தினை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவை. அத்தகைய தொழில் பக்தி தொண்டில் முன்னேற்றம் அடைவதற்கு உதவாது என்றால் பக்தன் ஈடுபடுவது இல்லை. இறைவனுக்கு அவர்கள் ஒரு ஆலயம் கட்டலாம், சொந்த உறவுகளுக்காக ஒரு பெரிய வீட்டினை அவன் கட்டுவது இல்லை. புரியுதா? இந்த மாதிரி தூய பக்தனா இருக்கிறவன் என்ன பண்ணுவோம்? ஒரு பெரிய ஆலயம் கட்டணும் தான் ஆசைப்படுவான். அவன் ஒரு பெரிய வீடு கட்டி எங்க அம்மா உட்காந்துக்கணும், இங்க எங்க அப்பா வைக்கணும், எங்க பையன் இங்க உட்காந்துக்கணும் அப்படின்னு வீடை பெரிய பில்டிங்கை கட்டி போடுவானா? கட்ட மாட்டான். யாரு? தூய பக்தன்கிறவன். தூய பக்தனோட அவனோட மனசுல முழுசுமே அவன் டிட்டாச், இந்த பௌதிகத்துல இருந்து டிட்டாச் ஆகி அவன் ஃபுல்லும் ஆன்மீகத்துல தான் இருக்கான். அவனும் பகவானுக்கு ஆலயம் தான் கட்ட ஆசைப்படுவான் இல்லையா?
அதுதான் இந்த ஸ்லோகம். அந்த மாதிரி இருக்கிற வாழ்லாம் தான் எனக்கு மிகவும் பிரியமானவர் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். சரியா? இப்ப நான் சொன்ன அந்த நவவித பக்தி மறுபடியும் ஒரு வாட்டி போட்டிருக்கேன். ஸ்மரணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம், பாதசேவனம், வந்தனம், வந்தனம் இது என்னது? தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். ஓகே, இங்குள்ள வரி யார், அவர் என்ன குணங்களை காட்டினார்? இது யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஜூம் மீட்டிங்ல பிரகலாதர். எஸ், பிரகலாதர். பிரகலாதர். இந்த அவர் எந்த குணங்களை காட்டினார்? அங்க இந்த கையில குச்சியை வச்சுட்டு இதுங்கிறது இது யாரு? அவ அப்பா ஹிரண்யகசிபு இல்லையா? அவர் என்னென்ன குணங்களை காட்டினார்? தன் சொந்த பிள்ளைன்னு பார்க்காத கூட அந்த பிள்ளைய வந்து அவனை சாகடிச்சிடணும். ஏன்னா அவன் வந்து நான் தான் கடவுள்னு சொல்றான். அவன் கேட்காத இவன் வந்து சிவன் நாராயணன் தான் கடவுள் அப்படின்னு அவன் சாதிச்சிருக்கான். அதனால யானையனோட காலில் வச்சு மிதிச்சு விடுறார். பண்ணின கெட்ட குணங்கள்லாம் சொல்லி மாளாது. அப்படிப்பட்டது பாம்புக்கு நடுப்புற கொண்டு போய் பாம்புகளுக்கு நடுப்புற போட்டு விஷம் கடிச்சு சாப்பிட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல அவனை. அப்புறம் எரியிற நெருப்புல தூக்கி போடணும்னு போட அப்போ வந்து அது போட்ட உடனே அதுலேயும் அவரை ஒன்றும் பண்ண முடியல. இந்த பாம்பு காலை தூக்கி தள்ள வச்சா என்ன அது குழந்தைக்கு அதை வைக்க அந்த இடத்துல ஸ்ரீமன் நாராயணன் தான் நினச்சிட்டு அவர் ஓம் பகவதே வாசுதேவாய சொல்லிட்டு பகவானை தான் நினச்சிட்டு இருக்கார். அதனால அவரை ஒண்ணுமே பண்ண முடியல. ஓகே, எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமான அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கிறானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவர். எல்லா விதமான பாவச்செயல்களின் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எந்தவித அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டில் எந்த தடங்களும் கிடையாது. அத்தகைய பக்தன் கிருஷ்ணருக்கு மிக மிக பிரியமானவர், மிகவும் பிரியமானவர். ஓகே, இந்த படத்துல உள்ளவர் யார்? அவர் காட்டிய குணங்கள் என்ன? எஸ், கமலா மாதாஜி, நீங்க தான் சொல்லுவீங்க யூஸ்வலா, சொல்லுங்க. இது அம்பரீஷ் மகாராஜா அதை நிக்கிறது. அப்ப இங்க வந்து துர்வாசமணி வந்து சாபம் விடுறாரு. அவர் காட்டிய குணங்கள் என்ன? குணம் வந்து அவர் கோபம் இல்லையா? அம்பரீஷ் மகாராஜா ரொம்ப பணிவு. அப்புறம் கிருஷ்ணர் மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை அவருக்கு, அது எதுவுமே கிடையாது. துர்வாச முனிவர் தான் அந்த கோபத்துல டக்குன்னு யோசிக்காம அதை கோபத்திலேயே அவருக்கு சாபம் விடுறாரு இந்த மாதிரி அம்பரீஷ் மகாராஜாக்கு. ஓகே, எல்லாரும் இந்த கதையும் படிச்சுக்கு ஒரு வாட்டி. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றை நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளிலிருந்தும் எப்போதும் விடுபட்டு உள்ளான். சில சமயங்களில் ஒருவன் புகழப்படுகிறான், சில நேரங்களில் இகழப்படுகிறான். இது இயற்கை. ஆனால் இயற்கை, செயற்கை, புகழ்ச்சி, இகழ்ச்சி மற்றும் இன்பத் துன்பத்திற்கு பக்தன் எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மௌனமானவன். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. மௌனம் என்றால் அபத்தமான வார்த்தைகளை பேசக்கூடாது என்று அர்த்தம். ஓகே, அவன் வந்து எதுல எல்லாம் புகழ்ச்சின்னு புகழ்ந்தாலும் அவன் கவலைப்பட மாட்டான். நீங்க அவனை இகழ்ந்தே ஒரு வருஷம் வேஸ்ட் அப்படின்னா அதுக்கும் கவலைப்பட மாட்டான். துன்பத்தையும் கவலைப்பட மாட்டான், இன்பத்துக்கும் அதுக்காகவும் சந்தோஷப்பட மாட்டான். வெப்பமா ஐயோ ஒரே வெயிலா இருக்கே அப்படின்னு சொல்ல மாட்டான். குளிரா ஒரே குளிரா அப்படின்னு சொல்ல மாட்டான். இதெல்லாம் யார் சொல்ல மாட்டாளா? பக்தன். தூய பக்தனுக்கு தான் அந்த மாதிரி இருக்கவள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ண பகவான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதனால இதுல இருக்கிறதெல்லாம் பார்த்து நம்ம அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு 1% நம்ம பண்ணா கூட நம்மளுக்கு கிருஷ்ண பகவானை நமக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கலாம். எஸ் மா, 12.20 லாஸ்ட் ஸ்லோகம் சொல்லுங்க. எஸ் மாதாஜி. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததான மத்பரம பக்தாஸ்தே தீவ மே பிரியாஹ. இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல என்ன இருக்கு? கிருஷ்ணரும் சுதாமாவும் தானே. கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட உங்களுக்கு தெரியும் சுதாமா கதை. சுதாமா குசேல தமிழ் சொல்லுவாங்க, அந்த கதையை தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி அவருக்கு நண்பர்னாக்க அவர் என்ன வேணாலும் படுவார். அவர் ஏழையா இருந்தாலும் அவனை எவ்வளவு பெரிய பணக்காரனா ஆக்கி கொடுத்தாரு சுதாமாவை.
இல்லையா? அந்த மாதிரி பண்றதுக்கு பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க, நம்ம வந்து கிருஷ்ண பகவான் வந்து நம்மள இதுங்கூடம் பாரு சுதாமாக்கு பண்ணியிருக்கான், நமக்கும் பண்ணுவார் அப்படின்னு அந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம எந்த காரியம் பக்தி தொண்டு பண்ணக்கூடாது. அவருக்கு தெரியும் நமக்கு எப்பப்போ என்னென்ன கொடுக்கணும்னு அந்த டயத்துல கொடுப்பார். சுதாமா மாதிரி நம்மளும் பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு நினைச்சு கிருஷ்ணர் அப்படி வேண்டிக்கிண்டு அப்படி பண்ணவே கூடாது. எதுவுமே தேகி தேகின்னு அவர்கிட்ட போகவே வேண்டாம். அவருக்கு தெரியும் அவர் இருப்பதையும் நம்மகிட்ட இருக்கிறதையும் காப்பாத்திட்டு நமக்கு இன்னும் என்ன வேணுமோ அதையும் கொடுப்பார் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுட்டு நம்ம பண்ணணும். ஓகே, அவர்கிட்ட பக்தி தொண்டு அவர் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுங்க. நீங்க முதல்ல எல்லாரும் 16 ரவுண்டு அதை சொல்லிட்டு அப்புறமா நீங்க உங்களுடைய பக்தி தொண்டு எப்படி முன்னேறிட்டு போறேங்கிறது சொல்லுங்க லைஃப்ல. பக்தி தொண்டு என்னும் இந்த அத்தியாயம் அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பக்தி தொண்டு செய்வது மிகச் சிறந்தது. நல்ல சங்கத்தின் மூலம் தூய பக்தி தொண்டை வளர்த்து கொண்டு அதன் பிறகு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவரிடமிருந்து கேட்டு கீர்த்தனம் செய்து பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை நம்பிக்கை, பற்றுதல் மற்றும் பக்தியுடன் கடைபிடித்து நம்பிக்கை, பற்றுதல் அண்டு நம்பிக்கை, நம்பிக்கை, பற்றுதல் மற்றும் பக்தி, நம்பிக்கை, பற்றுதல், பக்தி அதோட கடைபிடித்து பகவானின் திவ்ய தொண்டில் ஈடுபடுகிறார் என்று இந்த அத்தியாயத்தில் முடிவு செய்யப்பட்டு சிபாரிசு செய்யப்படுகிறது. பகவத்கீதை நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி பக்தி தொண்டே மிக உகந்ததாகும். இறைவனின் கருணால் அனைத்தும் தானாகவே கிடைக்கும். 9 விதமான பக்தி: சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், பந்தனம், தாஸ்யம், தஷ்யம் அண்டு ஆமா 7. அப்புறம் சக்கியம் அண்ட் ஆத்ம நிவேதனம். பில்வமங்கல கூட நீங்களே படிச்சுக்கோங்க அந்த ஸ்டோரியா. இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பரம வெற்றி நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவதில் நான் உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு இந்த இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லிடுறேன், அதையும் கேட்டுக்கோங்க. ஒரு ஊர்ல ஒரு மாமியாரும் மாட்டு பொண்ணு இருந்தாலாம். அந்த மாமியார் வந்து ரொம்ப மாமியார் மாட்டு பொண்ணு ஃப்ரெண்டா இருந்து ரொம்ப ஸ்நேகமா இருக்காளாங்கிறது உலகத்துல அதிசயம் தான் இல்லையா? அந்த மாதிரி இருந்தா, அப்படி இருந்திருக்கா அவ 2 பேரும். அதனால அவன் மாமியார் செத்து போன உடனே அவளுக்கு ரொம்ப அப்படியே தாங்கவே முடியல. புள்ள மாமியார் அந்த அவளோட ஹஸ்பண்ட் கூட அதனால என்ன செத்து போயிட்டா, வயசாயிடுச்சு செத்து போயிட்டார். இல்லை எனக்கு அம்மா வேணுமே, எனக்கு அம்மா போயிட்டாரு ரொம்ப வருத்தப்பட்டு ஸோ மாமியார் மாதிரியே ஒரு மரத்துல ஒரு பொம்மையை பண்ணி கொடுத்துட்டான் அவன் ஹஸ்பண்ட். இந்த வச்சுக்கோ எங்க அம்மாவை நீயே வச்சுட்டு அவன் டெய்லி வச்சுட்டு அவன் அம்மாவோட இது பண்ணட்டுமா அதை பண்ணுவோம் எல்லா மாட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கு பிரியமா அப்படியே இருந்துட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு எங்கேயோ இப்படி வெளியில போனா, எங்கேயா வெளியில போனான்னா அவள் ஹேண்ட்பேக் எல்லாம் அப்பெல்லாம் துணியில தான், அதுக்குள்ள அந்த பொம்மையை வச்சுட்டு போயிடுவான். எல்லாரும் கூட இது என்னது இந்த இப்படி எடுத்துன்னு போயிருக்கா மாமியார், இப்படி ஒரு இதுவா, என்னத்துக்கு வேஷம் போட்டுருக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தா. ஒன்றும் கண்டுக்கலாம் மடக்கு போயிருந்தா. ஒரு நாளைக்கு அவன் திரும்பி வரும்போது இருட்டி போயிடுச்சு. இருட்டி போனதும் ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டான். ஏறி உட்கார்ந்த உடனே அந்த மரத்து மேலே உட்கார்ந்த உடனே ராத்திரி மரத்துக்கு கடியில கீழே நல்ல வெளிச்சம் இருக்கு. வெளிச்சமத்துல எல்லாரும் இந்த சூதாட்டம் ஆடுவா இல்லையா, சீட்டாடுவா இல்லையா, அவள்லாம் வந்து பணத்தை கட்டிட்டு நீ 100 ரூபா நீ 200 ரூபா அப்படின்னு எல்லாம் போட்டு ஒரு 15-20 பேர் உட்காந்து அங்கே ஒரு 15,000-25,000 ரூபா வரைக்கும் இருந்திருக்கு போலுக்கு பணம் எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாம் சீட்டாடி இருக்கா. சீட்டாடின உடனே இவ மரத்து மேல உட்காந்து இவ வந்து கையில அந்த மாமியாரை பிடிச்சிட்டே தூங்கி போயிட்டா. ஒரு கலையில சௌரியமா பிடிச்சிட்டு கீழே விழாம படுத்துக்கணும்னு படுத்து உட்காந்துருக்கா, கீழே விழ மாட்டா. ஆனா கையில பொம்மையும் அழுத்தி பிடிச்சிருக்க, நல்ல தூக்கம், சவுண்ட் ஸ்லீப் பண்ணிருக்கா. இவெல்லாம் கீழே உட்காந்து ஓன்னு கத்திட்டு எல்லாம் சீட்டு பாடுது, நான் ஜெயிச்சுட்டேன் நீ ஜெயிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு விளையாடிட்டு இருக்கா. மறுபடியும் 2வது வாட்டி செகண்ட் ரவுண்டு விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சு எல்லாம் பணத்தெல்லாம் எடுத்து கீழே போட்டு மொத்தமா சேர்த்து கனெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கா. அந்த சமயத்துல இவ தூங்கி இருக்கிற சமயத்துல இவ கையிலேருந்து அந்த பொம்மை நழுவி கீழே விழுந்து. கீழே விழுந்த உடனே அவள்லாம் மேல மரத்து மேலே ஏறி தலை பார்க்கணும் அவளுக்கு தோணலை திருட்டு இருக்கு. இது கீழே விழுந்த உடனே அவள் நடுவுல விழுந்துட்டு வந்து அந்த பழங்கள்லாம் வச்சுக்கிற இடத்துல விழுந்த உடனே அதை எடுத்து அவள் கையில பார்க்கலாம். அதை பார்த்த உடனே இது என்ன பொம்மை விழுந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உடனே வந்து அப்படியே எல்லாத்தையும் போட்ட பகவான் வந்து கடவுள் நம்மளை விளையாட விட மாட்டேங்கிறார் அப்படின்னு முதல்ல கிடைச்ச படத்தெல்லாம் எடுத்து இந்த படத்தெல்லாம் அப்படியே போட்டுவிட்டு அந்த பொம்மையும் கீழே போட்டுட்டு அவள்லாம் ஓடி போயிட்டான். இப்போ காத்தால போது விழுந்து பார்த்தோன்னா கையில் இந்த பொம்மையை காணுமே, மாமியார் காணுமே, மாமியார் பொம்மையை காணுமே இவ தெரிந்து கீழே இறங்கி வரா.
வந்து பார்த்தா கீழே மாமியார் பொம்மை பணத்துக்கு நடுப்புற உட்காந்துருக்கு. மாமியாரோட பொம்மையை எடுத்து கையில் மூடி வச்சுட்டு அந்த பணத்தையும் எடுத்து தன்னோட புடவை தலைப்பில் கட்டிட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்தோடனே ஏன்டி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா மாமியார். அவன் கேட்ட உடனே இந்த மாதிரி இல்லை இப்படி ஆச்சு, நான் மரத்துக்கு மேலே உட்காந்துட்டேன், நான் அதனால அதனால தான் உங்களோட கான்டாக்ட் பண்ண முடியலன்னு. அப்போல்லாம் ஃபோனாவது இதுவாது, அதனால தான் லேட் ஆகிடுச்சு. சரி சரி போ அப்படின்ட்டு அவள் அப்படியே வந்து அவளை வீட்டுக்குள்ளே போயிடும். இதை பக்கத்து வீட்டுக்காரிகிட்ட சொல்கிறான். பக்கத்து வீட்டு மாமியார் எப்போ பார்த்தாலும் அது ஒரு சனியா, அது ஒரு கழுத்தெருப்பு அப்படின்னு திட்டின்னு இருக்கிற கேஸ் மாமியார். அப்படியா, நீ போயிட்டு இப்படி கிடச்சிருக்க அவனுக்கு அப்படின்னு அவளும் ஒரு மரத்தில் எடுத்து, பொம்மையெல்லாம் இல்லை, ஒரு மரத்தை ஒரு சும்மா செதுக்கி மாமியார் ஒரு குடோரமான ஒரு மாமியாராக பண்ணி அந்த பொம்மையை எடுத்து கையில் எடுத்துட்டு அவளும் மரத்து மேலே போய் கம்பல்சரியாக போய் உட்காந்துக்கிறான். ஒன்கி போல அவள் நேராக போய் அந்த மரத்து மேலே உட்காந்து 10 மணிக்கெல்லாம் உட்காந்துருக்கான். இவெல்லாம் இருட்டு போனதுக்கப்புறமா அவளாம் அடுத்த நாளைக்கு வந்துருக்கான். இவன் இங்கே வச்சு பணங்கள்ல துணியெல்லாம் அப்படியே கிடக்கு, பணத்தை மட்டும்தான் இவன் தூக்கிட்டு வந்திருக்கான். பணம் துணி அப்படியே இருக்கு, பணத்தை எவனவத்தை வந்து திருப்பி போயிட்டான் அப்படின்னு. சரி பரவாயில்லன்னு உட்காந்து மறுபடியும் அடுத்த நாளைக்கு அவள்லாம் விளையாடுறேன். இவன் என்ன பண்ணாங்க, மேலேருந்து தொம்முன்னு அந்த பொம்மையை போட்டுறான். அந்த பொம்மையை போட்ட உடனே என்னாச்சு, எல்லாம் திருடணும். இது என்ன நேற்றுக்கு மெதுவா அதுவா வந்து கடவுளா போட்ட மாதிரி இருந்தது, இது என்ன யாரோ போகணுன்ட்டு போடுற மாதிரி இருக்கே, நேற்றுக்கு யாரோ திருடின்னு போயிருக்கா, இன்னைக்கு அவள் தான் வந்து போகணுன்ட்டு போடுறாது. பார்ப்போம் அப்படின்னு மரத்து மேலே பார்த்தா அவள் உட்காந்துருக்கா. அவளை பிடிச்சி கீழே இறக்கி அடி அடி அடின்னு அடிச்சு உதச்சி அவளை அங்கேதான் அடிச்சு வச்சிட்டு அவன் மட்டுக்கும் விளையாட்டை கண்டினியூ பண்ண. வீட்டில் அழுதுட்டே ராவ வீட்டுக்கு வந்துட்டாவும். வீட்டுக்கு வந்தவொடனே கேட்டேன், என்னடி ஆச்சு இருந்தேன், நிறைய இருந்து அவள்லாம் என்னை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு விட்டான்னு. இல்லை இந்த கதை எதுக்கு சொல்ல வரேன்னா, அதாவது கிருஷ்ணர்கிட்ட நம்ம வந்து அதை கொடு இதை கொடுன்னு நம்ம கேட்டுட்டு நம்ம பண்ணக்கூடாது. பிரியம்னாக்கா அது நேச்சுரலாக வரணும், இயற்கையாகவே நம்ம பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு பண்ணிடலாம். அது பக்தி தொண்டுக்கு மகிமை நிச்சயமா இருக்கும். நமக்கு நம்மளாலேயே அந்த அனுபவத்துல நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியும். அந்த அந்த 2வது பொம்பளை மாதிரி நம்ம அந்த மாதிரி அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும், நீ இது தருவியா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பகவானை வேண்டியதா நிச்சயமா தரமாட்டார். ஓகேயா? அது ஹரே கிருஷ்ணா. இது வந்து சுதாமாவது சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ ஹையர் பிளானட்ஸ்னா என்ன, மிடில் பிளானட்னா என்ன, மேல் உலகம், பூலோகம் அண்டு கீழ் உலகம். கீழ் உலகம்னா அத்தலை பித்தலை சதலை தலாத்தலை மகாத்தலை ரசாத்தலை அண்டு பாதாளம், இதெல்லாம் கீழே இருக்கு. நடுவில் வந்து பூலோகம்ங்கிறது மிடில் பிளானட் தான் நம்ம இருக்கு, சட்டில் அண்ட் கிராஸ்மெண்ட், அதுதான் பூலோகம் நம்ம இருக்கிறது எர்த்து. வேர் வி யூ ஆர் நவ் நெட்ல இருக்கும். இது வந்து மேல் லோகம், சத்தியலோகம், தபலோகம், ஜனலோகம், மகரலோகம், ஸ்வர்கலோகம், புவர்லோகம், இதெல்லாம் மேல் லோகம். ஓகே, அதுக்காக இந்த படம் போட்டிருக்கேன். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. அர்ஜுனனுடைய எப்படி உருவ வழிபாடா அருவ வழிபாடா எது வந்து நல்லது, கிருஷ்ண பக்தியின் மேன்மை, பக்தியின் முற்போக்கு நிலைகள், அப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு பிடித்த குணங்கள், இந்த குணங்கள்லாம் இருந்தாக்க பிடிக்கணும்னு படித்தோம் இல்லையா. நவவித பக்திக்கு நம்ம படிச்சது தான் இது. விஷ்ணு ஸ்மரணம், ஸ்மரணம்னாக்க என்ன, திருப்பி திருப்பி நினைவு பண்ணிகிட்டே இருக்கணும். இதுக்கு யார் எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன், இது யார் சொல்ல முடியுமா? இது யாரு 3வது ஸ்மரணத்துக்கு? ஹரிதாஸ் தாக்கூர். அவர் வந்து முசல்மான், ஒரு நாளைக்கு 3 லட்சம் முறை சாண்டிங் பண்ணிட்டு இருப்பார். அவர் சாண்டிங் பண்ணாத பிரசாதம் கூட சாப்பிட மாட்டார். காத்தாலைக்கு இத்தனை பண்ணோம், மத்தியானத்துக்கு இத்தனை பண்ணோம் கணக்கு வச்சிருப்பார். அது முடிக்கலைன்னா அது சாப்பாடு கூட சாப்பிட வர மாட்டார். ஓகேயா? இது துருவ மகாராஜ். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதுக்கும் இருக்கு. சக்கியத்துக்கு, ஆத்ம நிவேதனத்துக்கு, ஃபுல்லி சரண்டர் ஆகணும் இல்லையா? ஓகே. அப்புறம் உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும். இந்த இஸ்கான்ல வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள்ல நீங்கள் இன்டர்நேஷ்னல் லைஃப் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. இஸ்கான்ல லைஃப் பார்ட்னர்ஷிப். இது எப்படின்னா 35,500 ரூபாய் பணம் கட்டணும். இது ஒரே நாளில் கட்ட வேண்டாம், 1 வருஷம் கட்டலாம். நீங்கள் 5,000 10,000 எவ்வளோ உங்கள்கிட்ட இருக்கோ அதை கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டுருக்கோம். அப்புறம் மாதம் அனுப்புங்க. அவள் வந்து ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு பாகவதம் செட்டு ஃபுல் புஸ்தமும் அனுப்பிச்சிடுவா. அப்புறம் அதை தவிர்த்து ஒரு 18-20 புத்தகங்கள், சின்ன சின்ன புத்தகங்கள், ஸ்ரீலா பிரபுபாத புத்தகங்கள், அதையும் நமக்கு கிருஷ்ணா புக்கு, சைத்தன்ய சரிதாமிர்தம், நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஈஷோபனிஷத், எல்லா புத்தகங்களும் அதெல்லாம் நமக்கு படிக்கிறதுக்கு கொடுத்துருவா. நமக்கு ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் வரைக்கும் புத்தகங்கள் நமக்கு கொடுத்துருவாவா. நீங்கள் கட்டுறது 35,500 கட்டுறேன். அவள் ஒரு கார்டு கொடுப்பா. அந்த கார்டை எடுத்துட்டு நீங்கள் இஸ்கான் மங்களூரில், இஸ்கானில் இருக்கிற டெம்பிள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி,
உலகத்துல. அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னாக்க கோயில்ல போய் நீங்க ஃப்ரீயா தங்கலாம் 3 நாளைக்கு. முன்னாடியே புக் பண்ணிக்கணும். அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு போகணும். திடுதிப்புன்னு போயிட்டு அங்க இடம் இல்லையே, நீங்க என்ன மாதாஜி இப்படி சொன்னீங்கன்னு கேட்காதீங்க. முன்னாடியே புக் பண்ணிட்டு போனீங்கன்னா அங்க உங்களுக்கு 3 நாளைக்கு ஃப்ரீ. மங்கள ஆரத்தி பார்க்கலாம். 3 நாளைக்கும் உங்களுக்கு கூப்பன் கொடுத்துருவா. அன்னைக்கு பிரசாதத்துக்கு கூப்பன் கிடைக்கும். அந்த பிரசாதத்தை வாங்கி அங்கேயே சாப்பிட்டு நம்ம இருக்கலாம். ஓகே, பகவானுடைய பக்தி தொண்டாற்றத்துக்கு அது கோயிலில் உட்காந்துட்டு நம்ம சேவையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கலாம். என்ஜாயும் பண்ணலாம். அதனால இதை எல்லாரும் இது நான் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் சிபாரிசு பண்றேன். இதை எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த சாப்டர் இதோட முடிச்சுட்டேன். பக்தி தொண்டே சலை சிறந்தது. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள். கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணம். அவருக்கு பிரியமானவர் ஆகிறதுக்கெல்லாம் என்னென்ன குணங்கள் இருக்கணும்னு அதையும் பார்த்தோம். ஸோ இந்த சாப்டர் வாழ்க்கைக்கான பாடம் என்ன கிடைச்சிருது? மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விளக்கு பார்ப்பதற்கு கவனிச்சிக்கவரமாக இருக்கலாம், ஆனால் அதனால் எந்தவித பயனும் இல்லை. அதே போல நற்குணங்கள் ஒருவருக்கு நல்ல மனிதரை போல தரலாம், ஆனால் பகவானுடைய தொடர்பு இல்லை என்றால் அதனால் எந்தவித பலனும், எந்த ஆன்மீக பலனும் இல்லை. ஒரு நல்ல வீட்டுல ஒரு மக்களமா ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு டிசைனும் அதுவும். ஆனா அதுக்கு கனெக்ஷன் கொடுக்க முடியல. என்ன பிரயோஜனம்? அதுக்கு கவர்ச்சியா உட்காந்துருக்கு அந்த விளக்கு. ஆனா அது விளக்கு எரிய மாட்டேங்குது. அப்பதான் என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நம்ம கிட்ட நல்ல குணங்கள்லாம் இருக்கு, நல்ல மனுஷனா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல மாதிரியே இருக்கான். ஆனா அவன்கிட்ட ஒரு விதமான பகவானோட கனெக்ஷனே இல்லை. ஆன்மீகத்துல அவனுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. எந்த விதமான நல்ல காரியங்கள்லாம் அவன் பண்ணதில்லை. கோயிலுக்கு தானம் கொடுக்கறது, கோயிலுக்கு போய் சேவை செய்யுது, டிவோஷனல் சர்வீஸு, காது கொடுத்து பகவானை பத்தி கேட்கறது இல்லை. இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம இருக்கா இல்லையா? அவன்லாம் அந்த மாதிரி இருக்கிறத விட அதனால அவனுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. அதனால இதுலேருந்து நமக்கு கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்ன? நம்ம பகவானோட தொடர்பு வச்சுக்கணும். ஓகே, எத்தனையோ வேலை இருக்கும், நமக்கு 1000 வேலைகள் இருக்கும் பௌதிக உலகத்துல. நம்ம நிரந்தரமா இருக்க போறது இல்லை. இருந்தாலும் வேலை இருக்கும் எல்லாருக்கும். உங்களுக்கு இல்லை, எனக்கு இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. பகவான் அதுக்கு தானே படைச்சிருக்காரு. அதுக்கு நடுப்புல பகவானையும் நம்ம நினைச்சுக்கோ. அப்படி இந்த முழுச்சியும் எல்லாத்தையும் திறந்துட்டு வான்னு சொல்லல, ரகசியங்களா இருந்துட்டு பகவான்கிட்ட நம்ம பண்ண முடியும். ஓகே, மனசுல நம்ம டிட்டர்மினேஷன் தீர்மானம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு காத்தால என் கூட ஒரு மாதாஜி வந்திருந்தாங்க. உட்காந்த உடனே நான் ஒரு நாளைக்கு 2 ரவுண்ட் தான் பண்ண முடியும், எனக்கு வேலைக்கு போகணும், டைம் இல்லைன்னு உட்காந்து அவங்களுக்கு என் கூட உட்காந்துட்டு 2 ரவுண்டு சேன் பண்ணிட்டாங்க. எப்படி பண்ணாங்கன்னு அவங்களுக்கே தெரியுது. அவங்க யோசனை பண்ணி கேட்டு பார்த்தாக்க அது அப்புறம் தெரியும் அவங்களுக்கு. அப்புறம் ஒரே சந்தோஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு, எனக்கும். சரி, 2 ரவுண்டு நமக்கு ஏத்தாப்புலேயே பண்ணிட்டாங்க. அப்புறமா இன்னும் 2 ரவுண்டு இன்னும் பண்ணுவாங்க, 4 ரவுண்டு ஆயிடும் அன்னைக்கு அப்படின்னு நான் நினைச்சது. ஸோ நம்மளால ஆன காரியங்கள இந்த மாதிரி எல்லாருக்கும் சாண்டிங் பண்ண சொல்லி கொடுங்க. ஓகே, இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் ஒரே ஒரு டைம் எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் என்னோட சேர்ந்து சொல்லுங்க. வாஞ்சா கல்பத ரூபசிய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எஸ் கமலாஜி. எஸ் மேம். ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ண அர்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம 12ோऽध्यायः.